சாய்ராம். இந்த எபிசோட்ல அந்த 8 பேர் சொல்றா, அதாவது உன் பாபா பெரிய மகானா இருந்தா இந்த பணத்துக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு இந்த தாசகனும் பயந்து போயிட்டார். ஆனா அதுக்கு அடுத்த செகண்ட் என்ன சொல்றா அப்படின்னா, நீ சொல்ற உன்னோட பாபா பெரிய மகான்னு, அப்படி இந்த பணத்துக்கு உயிர் வரலன்னா இந்த இடத்துல தாசகனும் உன்னை நாங்க கொலை பண்ணி உன்னை இந்த இடத்துலயே புதைச்சிருவோம் அப்படின்னு சொன்ன உடனே தாசகனு தேம்பி தேம்பி அழறார். ஒரு பயம், என்னடா பண்ண போறோம், என்ன பண்ணி இந்த பணத்துக்கு நம்ம உயிர் கொடுக்க போறோம் அப்படின்னு பயந்து போய் அழுதுண்டே அந்த இடத்துல நிக்கிறார். என்ன பண்றதுன்னு தெரியல, யாரை கூப்பிடுறதுன்னு தெரியல. அவரும் அந்த இடத்துல நின்றுண்டு, ராமா, கிருஷ்ணா, பாண்டுரங்கா, பண்டரிநாதா, பாபா, எப்படியாவது என்னை காப்பாற்றணும், கண்டிப்பா இந்த பணத்துக்கு நீங்க உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிண்டே இருக்கார் மனசுக்குள்ள. உடனே அந்த 8 பேரும் என்ன பண்றா அப்படின்னா, ஏன்னா 8 பேருக்கு கண்டிப்பா தெரியும் அந்த பணத்துக்கு உயிர் வராதுன்னு. இந்த 8 பேருக்கு எதனால கோபம் வந்ததுன்னா, இந்த பணத்தை எடுத்துன்னு வந்துட்டு இருக்கா. அப்படி அது ஒரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அப்படி இருக்கும்போது இந்த சோகத்திலே இவன் சந்தோஷமா ஒரு கடவுளை பத்தி பாடிட்டு இருக்கானே, அப்படி ஏன் பாடணும்? அதனாலதான் இவன் 8 பேருக்கு பயங்கர கோபம் வந்தது. அப்படி இருந்ததுனால உடனே இவ 8 பேர் என்ன பண்றா அப்படின்னா, அந்த இடத்துல குழியை தோண்டிட்டு இருக்கலாம். எதுக்காக? தாசகனுவை புதைக்கிறதுக்காக. அப்போ அந்த இடத்துல தாசகனு அழறதை பார்த்துட்டு ஜோதிந்திரா தர்கத் ஓடி வரார். ஓடி தாசனா, எதுக்காக நீங்க அழறல், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோடனே தாசகனு சொல்றார், ஒன்றும் இல்லை ஜோதிந்திரா, இந்த இடத்துல இந்த பணத்துக்கு நம்ம உயிர் கொடுக்கல அப்படின்னா பாபா ஒரு மகான் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்ன இந்த இடத்துல போட்டு புதைச்சிருவா. அதுக்காக தான் இங்கே குழியை தோண்டின்னு இருக்கா. ஜோதிந்திரா, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நானும் ராமா, கிருஷ்ணா, பாண்டுரங்கா, பண்டரிநாதா, பாபா, எல்லா தெய்வமும், பாபா சொல்வாரே விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு அப்படின்னு பாபாவே சொல்லியிருக்கார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, இதை சொல்லிட்டேன். அதே மாதிரி ராஜாராம்னு மந்திரம் கொடுத்துருக்கார், அது சொல்லிட்டேன். ராம ராம ஜெய ஜெய ராமான்னு சொல்லியிருக்கார், அதையும் சொல்லிட்டேன். ஆனாலும் இந்த பணத்துக்கு உயிர் வரல ஜோதிந்திரா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா என்னையும் இதுக்குள்ள புதைச்சிருவா, அது மட்டும் இல்லாம பாபாவையும் மகான் இல்லை அப்படின்னு சொல்லிடுவா. அப்படிங்கும்போது தான் ஜோதிந்திரா மனசுக்குள்ள யோசிக்கிறார், என்னைக்கு தாசன்னா நீங்க பாபாவை மகான்னு சொல்லியிருக்கிற உங்க வாயால அப்படி நீங்களே மகான் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா கண்டிப்பா தாசனா நான் ஒரே விஷயம் சொல்றேன், எனக்கு ஒரு நாளும் ஒரு நொடியும் நான் பாபா மகான் தெய்வம் என்னுடைய குருவா நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் கண்டிப்பா பாபா இந்த பணத்துக்கு உயிர் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாராம். அப்படி இருக்கும்போது இந்த 8 பேர் இப்படி ஜோதிந்திராவை திரும்பி பார்க்கறா. நீ யாருடா அப்படின்னு கேட்டோடனே ஜோதிந்திரா சொல்றார், என்னுடைய பாபாவை பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கேன், நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம், ஆனா என்னோட பாபாவை பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கேன், அதனால என்னோட பாபா கண்டிப்பா இந்த பணத்துக்கு உயிர் கொடுப்பார் அப்படின்னு உடனே அந்த 8 பேரும் சொல்லலாம். இந்த பாபா இவனோட பாபாவா, இந்த பாபா இவனுக்கு உயிர் கொடுப்பாராம், அதனால கண்டிப்பா இதெல்லாம் சாத்தியம் இல்லை, 2 குழியா தோண்டிருங்க, 2 பேரையும் புதைச்சிடலாம் அப்படின்னு உடனே ஜோதிந்திரா தர்கத் சொல்லலாம். தாராளமா தோண்டுங்க, ஒரே விஷயம், இந்த தோன்ற அந்த குழியை கண்டிப்பா நீங்களே தான் மூடிட்டு போகணும், ஏன்னா எங்களை நீங்க புதைக்க போறதில்லை, ஏன்னா எங்க பாபா இந்த பணத்துக்கு கண்டிப்பா உயிர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தாசகனு கிட்ட சொல்றார். தாசனா, எதை பத்தியும் கவலைப்படாம ஒரே விஷயம், பாபாக்கு நம்ம ஆர்த்தி பாடுவோமே, இந்த காக்கட ஆர்த்தியில வரும், சாயி ரஹம் நஸர் கர்னா பச்சோं का पालन करना அப்படின்ற ஒரு ஆர்த்தியில அந்த ஒரு ஆர்த்தி இந்த காக்கட ஆர்த்தியில வரும். அப்போ இந்த ஜோதிந்திரா தர்கத் தாசகனு கிட்ட சொல்றாராம், தாசனா இந்த ஆர்த்தியை நீ பாடு தாசனா. பாபா சொல்லியிருக்கார், சாயி ரஹம் நஸர் கர்னா பச்சோं का पालन करना. பாபா அதோட அர்த்தம் என்னன்னா, பாபா அவரோட குழந்தைகளை காப்பாத்தி அவ எல்லாரையும் கண்டிப்பாக காப்பாற்றுவார், உயிர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால ஒரே விஷயம் தாசனா, கவலைப்படாம பாபாவோட இந்த ஆர்த்தியை பாடு தாசனா, சந்தோஷமா பாடு, கண்டிப்பாக உயிர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தாசகனும் சந்தோஷமா பாட ஆரம்பிக்கிறார். ஆனா அந்த இடத்துல அந்த 8 பேரும் நம்ப முடியாத அளவுக்கு, தாசகனும் நம்ப முடியாத அளவுக்கு அந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. அப்படி பாபா என்ன பண்ணார், இவால நம்ப முடியாத அளவுக்கு அங்க என்ன விஷயம் நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். ஓம் சாய்ராம்.